வணக்கம். சற்றமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் மே மாதம் 8ஆம் தேதியான இன்று அடித்து நொறுக்க போகும் கனமழை. புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் இடி மின்னக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் தற்போது கொடுக்கப்பட்டாங்க. எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி முக்கியமான வீடியோக்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. பக்கத்தில் பில் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற நிலையில் இன்றைய நாட்கள் புயலாக வலுப்பெற்று மே மாதம் 10ஆம் தேதி ஒடிசா கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. தெற்கு அந்தமான் மற்றும் அதனையொட்டியுள்ள தென்கிழக்கு வங்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மே மாதம் 8ஆம் தேதி புயலாக வலுப்பெற்று வடமேற்கு திசையில் நகர்ந்து மே மாதம் 10ஆம் தேதி மாலை வட ஆந்திரா ஒடிசா கடற்கரையொட்டிய வங்கக்கடலில் நிலவும் என பின்னர் ஒடிசா கடற்கரையொட்டி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் இவற்றில் நகர்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் சின்னம் ஒடிசா அல்லது ஆந்திராவில் கரையை கடக்காமல் கடற்கரைக்கு இணையாக பயணிக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழ்நாடு புதுச்சேரியில் மே மாதம் 8ஆம் தேதி சில இடங்கள் இடி மின்னக்கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மே மாதம் 9ஆம் தேதி புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், திருச்சி, கரூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டு வருகின்றனர். அதன்படி தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.